भगवते वासुदेवाय ओम तत्सत्। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मह्यं ददाति स्वपदातिकम्। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपीश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாருமே हरे कृष्ण हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम हरे राम राम हरे हरे राम हरे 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 कृष्णा कृष्णा कृष्ण कृष्ण कृष्णा कृष्णा हरे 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 राम हरे राम हरे राम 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 हरे हरे। हरे हरे हरे। जय हरे जय श्री चैतन्य जय नित्यानंदा जय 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 श्री जय चैतन्य श्री जय चैतन्य जय नित्यानंदा। नित्यानंदा जय जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय जय अद्वैत अद्वैत चंद्र जय गौर गौर भक्त भक्त वृंदा। वृंदा जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय जय श्री जय चैतन्य जय श्री जय चैतन्य जय नित्यानंदा। नित्यानंदा जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा। ओम तत्सत। जय अद्वैत चंद्र जय गौर भक्त वृंदा तबे सर्वभौमकारी यारी निवेदना तुम्हारा संगी सन्यासी याचे दाशा जना प्रत्येक जय काला प्रभु सारी ईश्वर दर्शन सनन करितांग मुनि आची चोंके हाने சர்வபாம பட்டாச்சாரியார் கூறினார், ஐயனே, தயவு செய்து ஜெகந்நாத பெருமானை காணச் செல்லுங்கள். நான் நீராடிய பிறகு அங்கு சென்று விட்டு திரும்புவேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் சொல்றாரு, இந்த மாதிரி 10 சன்னியாசிங்க உங்களோட இருக்காங்க, நீங்க எல்லாம் சமைக்க கூடாது, அதனால நீங்க எல்லாம் என்ன பண்றீங்க, இங்க வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ரைட். சோ நீங்க எல்லாருமே இங்க வரலாம்னு. சோ இவர் என்ன சொல்றாரு, சோ நம்ம இதுக்கு முன்னாடி நம்ம யாரோட பாஸ்டே முடிச்சோம்? அமோகா. அமோகன். வெரி நைஸ். அமோகாவோட பாஸ்டே முடிச்சோம். இப்ப சாப்பாட்டுக்கு போயிட்டு இருக்கு பாட்டு. பூரி கோஷா நீரா பீக்ஷா பஞ்ச தீன மோரகாரே பூர்வ ஆமி காயி ஆச்சோ தோமாரா கோச்சாரே. ஏத பலி பிரபு கேலா ஈஸ்வர தர்ஷனே பட்டஸ்தானே தர்ஷன கரிகலா போஜனே. இவ்வாறு கூறிவிட்டு ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு பகவான் ஜெகநாதரை தரிசிக்க சென்றார். சர்வபமா பட்டாச்சாரியார் நீராடிவிட்டு பகவான் ஜெகநாதரை தரிசித்து அதன் பின்னர் உணவு அருந்துவதற்காக இல்லத்திற்கு திரும்பினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுவா படிச்சீங்க நீங்க? ஆமாங்க மாதாஜி, நீங்க படிச்ச ஸ்லோகமே வேற மாதாஜி. வேறையா 294 294 அதான் கேட்டேன். ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம். அதான் நான் இது ஆல்ரெடி அதான் நான் கேட்கல நினைச்சேன். என்னமோ இது ஆல்ரெடி மாதிரி முடிச்சோமே படிக்கிறாங்க. ஸ்லோகம் அப்படின்னு. சரி, ஓகே. சோ இதுக்கு முன்னாடி போயிட்டு வரேன், ஒரு செகண்ட். बट काहे चाला प्रभु ईश्वर दर्शन स्नानकारी தானே முனி ஆஷி சோ ஏகாலா. சர்வபால்மா பட்டாச்சாரியா என்ன சொல்றாருன்னா, இப்போ நீங்க போய் குளிச்சுட்டு ஜெகநாத பாத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. பிரபு காஹே கோபிநாதா இஹானி ராஹிபா ஹீனோ பிரசாதே பாயி வார்த்த ஆமகா கஹிபா. சைத்தன்யா அப்புறம் கோபிநாத் கிட்ட சொல்றாரு, இங்க இரு. சர்வபாமா பட்டாச்சாரியா வந்த அப்புறம் அவர் சாப்பிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இங்க இருந்து எனக்கு சொல்லு அப்படின்றாரு. எவ்வளவு கருணை, எல்லாம் அப்சர்வ் பண்றாரு அப்படின்னு. ஏத பலி பிரபு கேஹா ஈஸ்வர தர்ஷனே பட்டஸ் நான தர்ஷனே கரி கரில போஜனே. ஏத பலி பிரபு கேலா ஈஸ்வர தர்ஷனே பட்டஸ்நான தர்ஷன கரி கரிலா போஜனே. இவ்வாறு கூறிவிட்டு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பகவான் ஜெகநாதரை தரிசிக்க சென்றார். சர்வபௌம பட்டாச்சாரியார் நீராடிவிட்டு
பகவான் ஜெகநாதரை தரிசித்து அதன் பின்னர் உணவு அருந்துவதற்காக இல்லத்திற்கு திரும்பினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இல்ல பேசிட்டு இருக்காங்க. கேக்கல மாதாஜி. இல்ல அவங்க ஒண்ணுமே சொல்லல மாதாஜி. கிருஷ்ணா அவங்க பேசுற மாதிரி தெரியலையே. அவங்க லைன்லயே இல்ல போல, இப்பதான் வர்றாங்க. மாதாஜி காணோம், அதுவும் போயிடுச்சு. கேட்கல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கேக்குதா? கேக்குது, இப்பதான் கேக்குது. ஓகே, ப்ராப்ளம். இங்க மியூட் பட்டன் இருக்கு, மிஸ்டேக்ல அதை ஆன் பண்ணியிருந்தேன் போல இருக்கா. சரி, செட்டிங்ஸ் எல்லாம் அதுக்குள்ள மாத்த ஆரம்பிச்சிட்டேன். செய்யமோக ஹைல பிரபுரா பக்தே காந்தா பிரேமே நாச்சே கிருஷ்ண நாமா லாகா மகா சாந்தா. செய்யமோக ஹைல பிரபுரா பக்தே பிரேம நாச்சே கிருஷ்ணா நாமலய மகா சாந்தா. அதன் பிறகு அமோகன் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் முழுமையான பக்தரானார். அவர் பரவசத்தில் நடனமாடி அமைதியாக கிருஷ்ண பகவானின் திருநாமத்தை உச்சரித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரேம மாதாஜி, நீங்க இதை அடுத்து படிச்சு எவ்வளவு அவருக்கு பிரேம வந்துச்சுன்றதுக்கு சொல்றாங்க. அதனால ஏத்திஸ்ட் மாதிரி இருந்தா, இப்போ நம்ம நாமனிஷ்ட பிரபுவே ஃபர்ஸ்ட் நாஸ்திகவாதியா இருந்ததுதான் மாறினாரு. அப்போ அவரோட டிவோஷன் எவ்வளவு டீப்பா இருக்குன்னு பாருங்க. அதனால நிறைய பேர் நம்ம நினைப்போம், இவங்க இப்படி இருக்காங்களே நம்ம ஃபேமிலிலயோ ரிலேட்டிவ்ஸ்லயோ ஃப்ரெண்ட்ஸ்லயோ, அதை பத்தி வரிக்கையே பண்ண வேணாம். ஏன்னா அவங்க வந்து எடுக்கச்சே அவங்களோட ஸ்பீடு சூப்பர் ஸ்பீட்ல அவங்க ஆவாங்க. ஏன்னா அதுதான் கிருஷ்ணரோட பவர். ஐச்சை சித்திர லீலாக்காரே சாச்சிர நந்தனா ஏ தேகா சுனி தாரே விஸ்மய ஹயமனா. ऐसे चित्रलीला करे शशिर नंदना चेयी जेयी तेके சுனதாரா விஸ்மயமனா. இவ்விதமாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பல்வேறு லீலைகளை அரங்கேற்றினார். அவற்றினை காண்பவர்களும் கேட்பவர்களும் நிச்சயமாக வியப்படைகின்றனர். நிறைய லீலை அவங்க வந்து காட்ட காட்ட அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஏச்சே பட்ட கிரகக்காரே போஜன விலாசா தாரே மாதே நானா சித்திர சரித்த பிரகாஷா. ऐसे पट्ट हरि के करे भोजन विलासा தாரா மத்தியதே நானா சித்ர சரித்திர பிரகாஷா. இவ்வாறாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு சர்வபௌம பட்டாச்சாரியனின் இல்லத்தில் போஜன லீலையினை அனுபவித்தார். அந்த ஒரு லீலையினுள் பல்வேறு அற்புதமான லீலைகளை நிறைவேற்றின தோன்றின.
அவர் வந்து என்ன பண்றாரு, அவர் உட்கார்ந்து அதாவது சர்வபாமா பட்டாச்சாரியில வீட்டுல சாப்பிடுறாரு. அந்த உண்மத்திலேயே நிறைய பாஸ்ட் டைம்ஸ் வரப்போகுது என்ன அப்படின்றதெல்லாம் பார்ப்போம் சப்சிக்வெண்ட்லி. சர்வபாமா காரி போஜன சரிதா சர்வபாமா பிரேமியானி ஹாயில பீதிதா. சர்வபௌம நகரே ஏயி போஜன சரிதா சர்வபௌம பிரேம ஜாஹா ஹைல வீதிதா. இந்த மொத்த கதை என்ன ஆச்சு சாரி மாதாஜி, படிங்க. இவையே ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் லீலைகளுடைய விசேஷ தன்மைகளாகும். சர்வபௌம பட்டாச்சாரியாரின் இல்லத்தில் மகாபிரபு இவ்வாறு உணவருந்தினார். மகாபிரபுவின் மீதான சர்வபௌமரின் அன்பினுடைய பெருமை எங்கும் பரவியது. பொருளுரை ஷாக்கார் நிர்ணயாமிருத்தம் என்ற நூலில் கூறப்பட்டுள்ளது. அமோக பண்டிதம் வந்தே ஸ்ரீ கௌரனேத்மா சத்கிருத்தம் பிரேம கத்கத சாந்தராங்கம் உலகாகுல விக்கிரகம். பகவான் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவினால் ஏற்கப்பட்ட அமோக பண்டிதனுக்கு நான் எனது வணக்கங்களை அர்ப்பணிக்கிறேன். மகாபிரபுவால் ஏற்கப்பட்டதன் விளைவினால் அமோகன் எப்பொழுதும் பரவச அன்பில் மூழ்கி இருந்தான். குரல் தழுதழுத்துதல், மயிர்குச்சரிதல் முதலிய பரவசத்தின் அறிகுறிகளையும் வெளிப்படுத்தினான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் என்ன கரெக்ட். இப்ப வந்து ஒரு சின்ன லஞ்ச் சாப்பாட்டுல எவ்வளவு பாஸ்ட் டைம் அடங்கி இருக்கு. அதனால நம்ம பார்த்தோம்னா நிறைய பாஸ்ட் டைம். கடைசியில என்ன நடந்துச்சு, நீங்க எல்லாம் என் வீட்டுல வந்து சாப்பிடுங்க, நீங்க சன்னியாசி சமைக்க கூடாதுன்னு ஆக்சிடென்ட்ல படிச்சதுதான் உண்மையா அதுதானே ஆச்சு. ஆனா அதோட முடியாம என்னெல்லாம் ஆச்சு, அவர் கும்பிடுறாரு, அதுக்கப்புறம் வந்து என்ன ஆகுது, அவருக்கு ஒரே பிரேமை போகுது, அவருக்கு கழுத்துல சோக் ஆகுது, இந்த மாதிரி அந்த லெவலுக்கு. அதாவது நீங்க ஏன் சாப்பிட்டீங்க அப்படின்னா நம்ம கழுத்துல நம்மளால சாப்பிட முடியாத நிலைமையில இருக்கிற அமோகா அவர் கிருஷ்ண பக்தியில நினைச்சு அவருக்கே வந்து சாப்பிட முடியாத லெவலுக்கு போறாருன்னா பக்தியில சொல்றேன். அப்ப எந்த லெவலுக்கு இந்த பாஸ்ட் டைம் கிரேட் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சோ ஒரு சின்ன லஞ்ச் அன்றதுல கூட எவ்வளவு ஆட்டம் அடங்கி இருக்குன்றத பார்க்கலாம். ஷாதிர மாதரா பிரேமார பிரபுர பிரசாதா பக்த சம் ஷாமில அபராதா. மந்தி மாதர பிரேம ஆர பிரபுர பிரசாத பக்த சம்பந்து ஜாகா ஷமிலே அபராதா. ஷாடியின் அன்னை என்று அறியப்படும் சார்வபௌம பட்டாச்சாரியாரின் பிரேமையை இங்கே வெளிப்படுத்தியுள்ளேன். அமோகனின் அபராதத்தினை மன்னித்து ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு வெளிப்படுத்திய பெரும் கருணையினையும் நான் எடுத்துரைத்துள்ளேன். அவர் அமோகனை விடுவித்ததற்கு பக்தருடன் அவனது உறவே காரணமாகும். பொருளுரை மகாபிரபுவை நிந்தித்த காரணத்தினால் அமோகன் ஓர் அபராதியானான். அதன் விளைவாக அவன் வாந்தி பேதியினால் மரணப்படுக்கையில் இருந்தான். நோயினால் பாதிக்கப்பட்ட பின்னர் எல்லா அபராதங்களிலிருந்தும் விடுவிப்பதற்கான வாய்ப்பு அமோகனுக்கு கிடைக்கவில்லை. ஆனால் சர்வபௌம பட்டாச்சாரியாரின் அவரது மனைவியும் பிரபுவிற்கு மிகவும் பிரியமானவளாக இருந்தனர். அவர்களது உறவின் காரணத்தால் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அமோகனை மன்னித்தார். பகவானால் தண்டிக்கப்படுவதற்கு பதிலாக அவன் பகவானின் கருணையினால் காப்பாற்றப்பட்டான். இவை அனைத்தும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் மீதான சர்வபௌம பட்டாச்சாரியாரின் அசையாத அன்பினாலேயே நிகழ்ந்தன. வெளிப்புறமாக பார்த்தால் அமோகனின் சர்வபௌம பட்டாச்சாரியாரின் மருமகனாக பட்டாச்சாரியாரின் பராமரிப்பில் இருந்தான். எனவே அமோகன் மன்னிக்கப்படாவிடில் அவனது தண்டனை சர்வபௌமரை நேரடியாக பாதித்திருக்கும். அமோகனின் மரணமானது மறைமுகமாக சர்வபௌம பட்டாச்சாரியாரின் மரணத்தை விளைவித்திருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ ஒரு டிவோட்டி இருந்தா ஏன் காப்பாத்துறாங்கன்றதுக்கு ரீசன் எப்படி? அமோகா இறந்தா சர்வபாமா இருந்ததுக்கு சமம் ஆகும். அவரால் தானே மாதாஜி அவரு கொல்லப்படுறாரு. அதனால அந்த இது வரும் அவருக்கு. இல்லையே, அவரால் எங்க கொலை பண்றாரு? அவரா கொலை பண்ணாரு? இல்ல மாதாஜி, அவர் சொல்வார் இல்லையா, அவங்க மனைவி சொல்லுவாங்க, நீங்க அவரை கொல்றதுன்னா கூட கொன்றுங்க, அதுல தப்பே இல்லை, என் பொண்ணு விதவையானாலும் பரவாயில்ல. அது ஒரு பேச்சுக்கு சொல்றாங்க.
அதனால அது அப்படியே பண்ணுவோமா? இப்ப நம்ம வீட்டுல கூட அது சொல்லுவாங்க, வந்து அவன வேணா எட்டி ஓத அப்படின்னா நம்ம மாதாஜி அவங்க அத வந்து உண்மையா சொல்லியிருக்க மாட்டாங்க இல்ல மாதாஜி, என்னனாலும் அவங்க ஆமா. இல்ல அவங்க உண்மையா தான் சொன்னாங்க. பட் அது உண்மையா சொன்னாங்கன்னா நீ போய் கொலை பண்ணிடுன்னு சொல்லலையா அவங்க? நம்ம நல்லா படிச்சோம்னா அவர் என்ன சொல்றாங்க, நீ வந்து அவங்க எப்படி வேணா இறக்கட்டும், அவன் இருக்கிறதுக்கே லாய்க்கு இல்ல, அவன் செத்தா கூட பரவாயில்லன்னு தான் சொன்னாங்களே தவிர நீ போய் கொலை பண்ணுன்னு சொல்ல. சோ அமோகா இறப்புக்கு சர்வபாமாவோட ரீசன் இல்ல. அவங்க சும்மா சொல்ல பத்மா மாதாஜி, ஜெனியூனா தான் சொல்றாங்க. கொலை பண்ணுனே அந்த டாபிக் வரல. அவங்க என்ன சொல்றாங்க, இறக்கட்டும் அப்படின்றாங்க. ரைட்? அந்த சோ அப்ப வந்து அவங்க இறந்தா அதுக்கு சர்வபாமா பட்டாச்சாரியா காரணமே இல்லையே. அவர் ஒன்னும் கொலை பண்ண பிளான் இல்ல. நம்ம மைண்ட் எவ்வளவு வயலண்டா திங்க் பண்றோம். ஆமா, நான் அதுதான் சொல்றேன் மாதாஜி, அவருக்கு வந்து கொலை பண்ணணும்னு இது இல்ல. கொலை பண்ணணும்ன்ற டாபிக்கே இல்ல. ஆனா சீரியஸா தான் சொன்னாங்க. சோ அப்போ என்ன விஷயம்? அப்போ எதனால அவர் வந்து இவர் இறந்தா? எதுக்குன்னா அவரோட மகளோட கணவன் தானே. மகள் வந்து சின்ன பொண்ணு, அவ வந்து விடோவானா எப்படி இருக்கும்? அதனால அவரும் மனசு வருத்தப்பட்டு இறந்துடுவாரு இல்லையா? அததான் இங்க சொல்லியிருக்காங்க. ஸ்ரத்தாகாரியை லீலா சுனேயை ஜனா ஆச்சிரா பாயாசை சைதன்யாச்சாரணா. Sadakari ye sila sune je ye sana hasirat baya se ye சைதன்ய சரணா. ஸ்ரீ சைதன்ய மகாபிரபுவின் இந்த லீலைகளை நம்பிக்கையுடனும் அன்புடனும் கேட்பவர்கள் வெகு விரைவில் மகாபிரபுவின் தாமரை திருவடிகளில் புகலிடம் பெறுவர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரி லாஸ்ட் வேர்ஸ் யாராவது படிக்கவே இல்லை, நான் படிக்கணும்ன்றவங்க படிங்க. இது வரைக்கும் படிக்கவே இல்லாதவங்க. ஸ்ரீ ரூப ரகுநாதா பாதியார ஆஷா சைதன்ய சரிதாமிருதா காஹே கிருஷ்ணதாசா. ஸ்ரீ ரூப ரகுநாத பாடையாராசா சைத்தன்ய சரிதாமிருத காஹே கிருஷ்ணதாசா. Translation. Hare Krishna Mataji, Hare Krishna. Sorry Mataji. Book இல்ல Mataji. Hare Krishna. No problem. ஸ்ரீ ரூபக் மற்றும் நான் உங்களுக்கு பெல்ல படிக்கிறேன் மாதாஜி. Translation. படிக்கட்டும் மாதாஜி. புஷ்பா ஸ்ரீ மாதாஜி. ரூப மற்றும் ஸ்ரீ ரகுநாதரின் தாமரை திருவடிகளில் வேண்டி அவர்களின் கருணையை எப்போதும் விரும்பி கிருஷ்ணதாசனாகிய நான் அவர்களது அடிசுவடுகளை பின்பற்றி ஸ்ரீ சைத்தன்ய சர்தாமிர்தத்தினை விளக்குகின்றேன். சர்வபௌம பட்டாச்சாரியாரின் இல்லத்தில் மகாபிரபு உணவருந்தும் லீலையினை விளக்கக்கூடிய ஸ்ரீ சைத்தன்ய சர்தாமிர்தம் மத்திய லீலை 15வது அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருளுரைகள் இத்துடன் நிறைவடைகின்றன. ஹரி ஹரி போல். நம்ம முடிச்சிட்டோம். சோ வெரி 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 நைஸ். எல்லாருக்கும் தேங்க்யூ சோ மச். ரொம்ப சாரி. முடியறதுக்கு உங்களுடைய படிங்க பிரபு, படிங்க. ஸ்ரீ ரூப ரகுநாத பதே ஜாரா ஆஷா சைதன்ய சரிதாமிருத கஹே கிருஷ்ணதாசா. ஸ்ரீ ரூப மற்றும் ஸ்ரீ ரகுநாதரின் தாமரை திருவடிகளில் வேண்டி அவர்களின் கருணையை எப்போதும் விரும்பி கிருஷ்ணதாசன் ஆகிய நான் அவரது அடிச்சோடுகளை பின்பற்றி ஸ்ரீ சைதன்யம் சரிதாமிரத்தினை விளக்குகின்றேன். சார்வபௌம பட்டாச்சாரியன் இல்லத்தில் மகாபிரபு உணவருந்தும் லீலையினை விளக்கக்கூடிய ஸ்ரீ சைதன்யம் சரிதாமிரதம் மத்திய லீலை 15வது அத்தியாயத்திற்கான பக்தி வேதாந்த பொருள்கள் நிறைவடையும். ஹரே கிருஷ்ணன். வாழ்வோம். ஹரி ஹரி போல். சூப்பர். சோ சக்சஸ்ஃபுல்லா நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். நாளைக்கு 16 மாதாஜி. ஆமா நாளைக்கு வந்து 16. நாளைக்கு ஆமா 16வது சாப்டர். நாளைக்கு இல்ல, நாளைக்கு ஃப்ரைடேயா? மணிமேகலை மாதாஜி கொஞ்சம் ஞாபகம் வச்சு 16 நோ ப்ராப்ளம் 16 சாப்டர் பண்ண முடியும். நாளைக்கு நம்ம செகண்ட் கேண்டோ பார்க்கணும் மாதாஜி. எஸ் கரெக்ட். அது வந்து இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்கு. சோ செகண்ட் கேண்டோ வந்து கரெக்ட். செகண்ட் கேண்டோ நம்ம செகண்ட் கேண்டோ அதுவா? ஓகே, அது செகண்ட் கேண்டோ படிக்கல, நம்ம 7th தான் படிக்கிறோம். கிருஷ்ணா புக் வேணா கொஞ்சம் படிக்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம ஸ்லோகா பிராக்டீஸ் பண்ணலாம். மாதாஜி ஹரே கிருஷ்ணா. 16th சாப்டருங்களா? திங்கட்கிழமையில இருந்து மண்டேல இருந்து 16th சாப்டர் கரெக்ட்டுங்க? ஆமா 16th சாப்டர். பர்ஃபெக்ட், கரெக்ட். 16th சாப்டர் சரிங்களா? ஃபுல்லாவே 16th. அகாசுராது நாளைக்கு டீடைலா அந்த இது படிச்சிடலாமா மாதாஜி? அந்த முன்னுரை படிச்சிடலாமா? அதுக்கு இல்ல வேண்டாம் மாதாஜி, நம்ம மண்டேயே பண்ணலாம். ஏன்னா நம்மளுக்கு டச் போயிடும், டைமும் இருக்காது, இன் பிட்வீன் ஸ்டாப் ஆகும். அதனால நம்ம ஸ்லோகா கொஞ்சம் படிக்கலாம்.
ஆமா ஆக்சுவலி மாதாஜி சொல்றது எப்பவுமே ஹெட்டிங் என்ன? அது பிருந்தாவனத்திற்கு செல்ல இறைவனின் முயற்சி. இல்ல இன்னும் இருக்கு. இல்ல அதான் இந்த 16 தான். பிருந்தாவனத்திற்கு செல்ல இறைவனின் முயற்சி. சோ அந்த பிருந்தாவனுக்கு செல்ற யாரோட முயற்சி? இறைவனின் முயற்சி. இறைவனின் முயற்சி. மகாபிரபு முயற்சி. ரைட், தேங்க் யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த ஸ்லோகம் நம்ம புதுசா கத்துக்கிறோம், ட்ரை பண்ணோம். நாளைக்கு செகண்ட் கேண்டாவா? நாளைக்கு வந்து கிருஷ்ணா புக் சொல்ல போறேன். அதுக்கப்புறம் நம்ம செகண்ட் கேண்டோல 7th சாப்டர் படிக்க ஆரம்பிக்கலாம். ரைட், படிக்க ஆரம்பிச்சோம். எத்தனாவது வருஷத்துல விட்டோம் தெரியல. நாளைக்கு கலாவதி மாதாஜி சொல்லுவாங்க. 4 தான் படிச்சோமா? சரி, ஓகே. ஸ்வபாத மூலம் பஜத பிரியஸ்ய த்வக்தான்ய பாவஸ்ய ஹரி பரேஷா விகர்மயச்சோத்பதிதம் கதாஞ்சித் தூனோதி சர்வம் ஹிருதி சன்னிவிஷ்டः. ஒரு லைனா